ம். ஸோ ஓகே. இதுக்கெல்லாம் பிரச்சனைன்னு நினைக்கிறேன். பிளாட்டினம் எலிஃபென்ட் இருக்கு. ஓகே, நல்ல குவாலிட்டி. சிட்டி மொசைக்கு எலிஃபென்ட் இருக்கு. ஓகே, இதை மட்டும் 5 போயிட்டுங்க. 560 ரொம்ப ரொம்ப சேட் தான். இது வந்து ரொம்ப ஆசாசியா வாங்கின ஒரு டைப்பு. இது வந்து இந்த மால் உடஞ்சிச்சு. அந்த மால்பரியிலே ஒரு ப்ளூ எலிஃபென்ட் இது ஃபுல்லாக போயிடுச்சு. எறும்பு வேற. காலன்ற பரிசு வேறையா? சரி, ஓகே, பரவாயில்ல. ஆனா அந்த ஒரு பேட்டர்னோட இடையே நசுக்கிடுச்சு. ஆனாலும் டபுள் பேக்கிங் வேற இல்லைங்க. பெரிய ப்ராப்ளம். பயங்கர பணம்னா தான் நான் கடவுளாக நேரம் ஆரம்பிச்சிட்டேன். சரி, உயிரோட இருக்கிறத மட்டும் விளையாட்டு போகிறோம். பிளாட்டினம் எல்லாமே ஓகே. இதெல்லாம் அவ்வளோ. இதுலேயும் கொஞ்சம் உயிரோட இருக்கு. முக்கால்வாசி இறந்து கிடக்கு. அனுப்பிடணும். கட் பண்ணிக்கோங்க.